ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காக்டெயில் ஹேண்ட் ஃபீடிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறையா பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, பிகினர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஹேண்ட் ஃபீடிங் சிக் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி அதை எப்படி ஃபீட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறையா பேர் இந்த லாக்டவுன்லேயே நிறையா பேர் சாகடிச்சிட்டாங்க. ஸோ நான் எப்படி பண்ணுறதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இது எங்கள் வீட்டு டோரா 2 months ஆகுது. இன்னமும் ஹேண்ட் ஃபீடிங் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் பெட்ஸ் லைஃப் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறேன். இது நீங்கள் அமேசான் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். 20 ml சிரஞ்ச் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறத அப்படியே பாருங்கள். நான் அதை கண்டெய்னரில் கொட்டி வச்சுருக்கேன். இந்த 20 ml ஏற்றாப்புல நம்ம கரெக்டாக போடணும். அளவா நீங்கள் பெட்ஸ் லைஃப் யூஸ் பண்ணலைனாலும் இன்னும் நிறையா ப்ராண்ட்லாம் இருக்குது. நீங்கள் அதை அமேசானில் செக் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்கள். நம்ம இதை ஹாட் வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கக்கூடாது, கோல்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள் நான் எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். மிக்ஸ் பண்ணுறது மட்டும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹாட்டாகவும் வச்சிடக்கூடாது. இப்போ நார்மலாக இதெல்லாம் சத்து மாவு அதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதில் நல்லா ரிசல்ட் கேட்குது. கரெக்டாக மெதுவாக ஸ்லோவாக கொடுக்கணும். பார்த்தீங்களா எப்படி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை நம்ம வச்சு டக்குன்னு அழுத்திட்டோம்னா சிக்கு இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக வச்சு ஸ்லோவாக கொடுக்கணும். அவங்க நீட்டாக எடுத்துப்பாங்க. கரெக்டான சூடில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த சிரஞ்ச் யூஸ் பண்ணலைனாலும் இதுக்குன்னே ஒரு சிரஞ்ச் தனியாக சிரஞ்செல்லாம் இருக்குது. அமேசான்லாம் இருக்குது. நான் அதையும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் பாருங்கள். அதெல்லாம் கொஞ்சம் காசு வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மணி வைஸ் கொஞ்சம் 20 rupeesக்குள்ளே தான் வரும். இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த சிரஞ்சில் யூஸ் பண்ணுவாங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் அந்த சிரஞ்ச் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எப்படி எடுக்கிறாங்க, நீட்டாக எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. வேறு எதுவும் டவுட்டு அந்த மாதிரினாலும் என்கிட்ட கேளுங்க, டிஎம் பண்ணுங்கள். நான் கேட்குறேன், சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே முடிஞ்சளவு ரிப்ளை பண்ணுறேன். பெட்ஸ் லைஃப் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.